Hi friends, welcome to our channel Gugan Super Mom. நீங்க இந்த வீடியோ ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கனா கண்டிப்பா Subscribe பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். இது மசாலா பால் தான். குழந்தைகளுக்கும் பெரியவங்களுக்கும் யார் வேணா குடிக்கலாம். குழந்தைங்களுக்கு 1 வயசு குழந்தையில இருந்து 90 வயசு தாத்தா பாட்டி வரைக்கும் குடிக்கலாம். அந்த அளவுக்கு நல்லா இருக்கும் இந்த பால். குழந்தைக்கு சளி பிடிக்காது. இந்த மழை காலத்துக்கு ரொம்ப ஏத்த பால் இது. சிம்ல வச்சுக்கோங்க. நம்ம சிம்ல வச்சுட்டு 1 கிளாஸ் பால் பாருங்க. 1 கிளாஸ் மாட்டு பால் இருந்தா ரொம்ப நல்லது. பாக்கெட் பாலா இருந்தாலும் இட்ஸ் ஓகே. பாப்பாங்களுக்கு மாட்டு பால் கொடுத்து ரொம்ப நல்லது. பால் நல்லா காஞ்சி வரும்போது தேவையான பொருள் பாருங்க. மிளகு, அப்போ நியூவாக உடனே புது மிளகு எடுத்து கிரவுண்ட் பண்ணி வச்சுருக்கேன். பழைய மிளகு வச்சுக்காதீங்க, அது அந்த அளவுக்கு காரம் இருக்காது. மஞ்சள் இருங்க. சுக்கு பவுடரு 2 ஏலக்காய், இடித்த ஏலக்காய் 2 இடித்த ஏலக்காய். ஆப்ஷனல் தான் முந்திரி, பாதாம் பவுடர். பால் நல்லா கொதிச்சு வர ஸ்டேஜ். அப்போது இங்கே பாருங்கள், மிளகு 1 ஸ்பூன் போட்டுக்கோங்க. இவங்க சுக்கு ஸ்பூன் போட்டுக்கோங்க. சின்ன ஸ்பூன் அளவு போதும், டேபிள் ஸ்பூன் அளவு தான். 2 ஏலக்காய் சொன்னேன் இல்லையா, அங்கே பாருங்க 2 ஏலக்காய். ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிட்டு அப்புறம் கொஞ்சம் மஞ்சள், கொஞ்சம் போதும் மஞ்சள் போட்டு நல்லா கலக்கிடுங்க. குழந்தைங்களுக்குலாம் கொடுக்கலாம், ரொம்ப நல்லது. 1 வயசு குழந்தைங்களுக்குலாம் சும்மா 1 ஸ்பூன் டேபிள் ஸ்பூன் கொடுங்க, அதுங்க சாப்பிடுவாங்க. பெரியவங்கலாம் 1 கிளாஸ் ஃபுல்லாக குடிக்கலாம். இப்போ நான் இதை ஃபில்டர் பண்ணி காட்டுறேன் பாருங்க. பனவரம் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். இதில் டேட் சிரப் இருக்குது. ஏற்கனவே நான் நியூவாக போட்டிருக்க டேட் சிரப்பு எப்படி பண்ணணும்னு போட்டிருக்கேன், அதை நீங்கள் பாருங்கள். இப்போ பாருங்க, பாதாம் ஆப்ஷனல் தான். குழந்தைங்களுக்கு கொடுக்குறதுக்கு பாதாம் போட வேண்டாம். நல்லா மையாக அரைச்சினா குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். பெரியவங்களுக்கு கொடுக்கறதுனால குறைன்னு அரைச்சிருக்கேன் பாதாம் பவுடரை. நீங்கள் அது மாதிரி கொடுத்துக்குங்க. இந்த ரெசிபி கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துக்குன்னு நினைக்கிறேன். இதை பற்றின கமெண்ட்ஸ் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், நான் ரிப்ளை பண்ணுறேன். இது நிறைய மேலே நான் வீடியோ போட நீங்கள் என்கரேஜ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.